இருக்கும்னு எங்கள் அச்சுட்டு பார்த்துட்ருக்கேன் எங்கே போகலான்னு. இங்கே ஏதோ ஒரு எவ்ரிபாடிக்கு யூஸிங் மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும், அதுவும் நான் இங்கே எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எங்கே போகலான்னு இருக்கேன், ஸ்னைப்பர் டவர் போகலாமா அந்த வீட்டுக்கு போகலாமான்னு இருந்தேன். சரி இனி யாராச்சும் தான் போட்டு தள்ளிடலான்னு இருந்தேன், பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். அப்புறமா பார்த்தோன்னா நம்ம இந்த வீட்டுக்குள்ளே இங்கே கீழே ஒரு லூட்டும் இல்லை. மேலே பார்த்தா இங்கே லூட் இருக்கும்னு பார்த்தா இங்கே ஒரு லூட் இருந்துச்சு. சரி என்னங்கன்னு பார்த்தா அதுதான் எனக்கு ஸ்னைப்பரு. சரி ஸ்னைப்பர் வேணாம்னு சொல்லி நம்மகிட்ட இங்கே ஸ்னைப்பர் இருக்கு, நான் இங்கே விட்டேன். அப்புறமா இங்கே ஒரு மெடிக்கெட் எடுக்க முடியாதனால பேக் ஏதாச்சும் கீழே போட்டு மெடிக்கெட் எடுத்துகிட்டு போய் இந்த வீட்டில் யாரும் இங்கே போன மாதிரி இருந்துச்சு, பார்த்துக்கிட்டேன். யாரும் இல்லை. அப்புறமா இங்கே ஸ்னைப்பர் டவர் மேலே ஏறினேன். சரி என்னடா இது போகும்போது அது வந்து இருந்துச்சு. சரி அது MP40 ஏதோ யூஸ் ஆகும்னு நினச்சி திரும்பி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இங்கே மேலே ஏறியிருக்கேன். ஒரு பேக் இருந்துச்சு, பேக்கையும் எடுத்துட்டேன். அப்புறமா தான் இங்கே ஒரு கன்று இருந்துச்சு. சரி நமக்கு எங்கே கன்று இருக்கேன்னு சொல்லி அதுதான் எடுக்கல விட்டேன். அப்புறமா இன்னும் யாராச்சும் இங்கே இருக்கான்னு பார்த்துட்டு ஸ்கோப் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கோப்பு. இனிமேல் ஏதாச்சும் இங்கே இருக்காங்களா பார்த்துட்டு இருந்தேன். ஸ்கோப் போட்டு இங்கே அங்கேன்னு. அப்புறமா இங்கே இனிமேல் யாரும் இல்லை. ஸ்கோப் போட்டு பார்த்தல இனி கண்ணுக்கு தெரில. அதுவும் இல்லாமல் சரி ஸ்கோப்பு போட்டு பார்த்தோம், இல்லை ஸ்கோப் எடுத்தோம்னா அதுதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம எங்கே கீழே வரோம்.